சர்ச் வெட்டிங்கில் ஒரு இங்கிலீஷ் பொண்ணாக இருக்கணும், சர்ச் வெட்டிங் முடித்த உடனே பார்த்தானா ஒரு தமிழ் பொண்ணாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கணும் அப்படின்னு கேட்டது யாருன்னு பார்த்தா நம்ம டால் வளர்மதி தாங்க. ட்ரையல் மேக்கப் எடுத்துக்கிட்ட நம்ம பிரைட் அதுலேருந்து நிறைய சேஞ்சஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த சேஞ்சஸ்க்கு தகுந்த மாதிரியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நான் பண்ணி கொடுத்துருந்தேன். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு டால் மாதிரி இருந்தாங்க. இந்த லுக்கோட ஃபுல் கிரெடிட் வந்து அவங்கள தான் சேரும். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் கேட்டப்போ 15 மினிட்ஸ் தான் டைம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போது நோ தான் சொன்னேன். ஆனால் இப்படி பண்ணானா கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தது ஃபுல்லாக நம்ம பிரைடு தான். இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடாக பண்ணதுனால வீடியோ எடுக்கலாம் டைம் இல்லை. நான் ஃபைனலாக இந்த வீடியோவோட எண்டில் அந்த பிக்சர் மட்டும் நான் அட்டாச் பண்ணுறேன். கவுன்லேருந்து சாரீ சேஞ்ச் பண்ணி நம்ம ட்ரெடிஷ்னல் முகூர்த்தம் ஜடை நம்ம போட்டு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோவை பாருங்கள், மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.